உத்தரப்பிரதேச மாநில முதல்வராக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கும் யோகி ஆதித்யநாத் பயணம் செய்த ஹெலிகாப்டர் மீது பறவை மோதியதால் அவசரமாக தரையிறக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் நேற்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வாரணாசி சென்றிருந்தார். அங்கு நிகழ்ச்சிகளை முடித்தபின் காசி விஸ்வநாதர் கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொண்ட அவர் பின்னர் அதிகாரிகளுடன் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார். ஆய்வு கூட்டத்திற்கு பின்னர் வாரணாசியிலிருந்து லக்னோ நோக்கி தனது பிரத்யேக ஹெலிகாப்டரில் யோகி ஆதித்யநாத் புறப்பட்டு சென்றார். யோகி ஆதித்யநாத் ஹெலிகாப்டர் வானில் பறக்க தொடங்கிய சில நிமிடங்களிலேயே எதிர்பாராத விதமாக பறவை ஒன்று அதன் மீது வேகமாக மோதியதாக கூறப்படுகிறது. இதனால் விமானத்தில் திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு சில வினாடிகள் அதனை கட்டுப்படுத்த முடியாமல் திணறியதாக கூறப்படுகிறது. இதனால் பெரும் பரபரப்பான சூழல் ஏற்பட்ட நிலையில் சாதுரியமாக செயல்பட்ட விமானி ஹெலிகாப்டரை உடனடியாக வாரணாசியில் அவசரமாக தரையிறக்கினார். இதன் காரணமாக பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக விமான நிலையத்திற்கு புறப்பட்டு சென்றார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதுகுறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.